வெல்கம் டு மசாலா மிக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பெங்களூரில் ஒரு மர்மமான சத்தம் ஒன்று கேட்டிருக்கு. அது என்ன சத்தம் அப்படின்னு யாருக்குமே தெரியல. அந்த சத்தம் பார்த்திங்கன்னா சரியாக 1:30 மணி அளவில் ராமமூர்த்தி நகர் அதை சுற்றி இருக்கிற நகர்களில் தான் கேட்டிருக்கு. இது அரசு தரப்பில் இது வரைக்கும் எதுவுமே சொல்லப்படலை. அது மட்டும் இல்லாமல் 2 விஷயங்கள் மட்டும் அரசு தெளிவுபடுத்தியிருக்கு. ஒன்று, அது வெடிகுண்டு வைத்து டெஸ்ட் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று நிலநடுக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிக்டர் என்ற கருவி பொருத்தப்பட்டிருக்காங்க அங்கே. அதில் இது வரைக்கும் எதுவும் பதிவாகலைன்னும் இது எந்த சத்தம் அப்படின்றத சீக்கிரமே நாங்கள் வெளியிடணும் அரசு சொல்லியிருக்காங்க.